கஸ்டமர் ஒருத்தர் 15 கிலோமீட்டர் ஒரு ஃப்ரிட்ஜு கம்ப்ளைண்ட்டுக்காக கூப்பிட்டு இருந்தார். அங்கே போய் பார்க்கும்போது அங்கே ஏற்பட்ட அனுபவத்தை பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜு என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு பாருங்கள். இதை கட் ஆஃபோடு ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். இதில் டோர் எங்கேன்னு கேட்டாக்கா அப்போ தான் தேடிட்டுருக்காங்க டோர் எங்கே வச்சாங்கன்னு சொல்லி. இந்த தெர்மோஸ்டாட்டை மாற்றி இந்த லைட்டை மாற்றி எல்லா பேனகினெல்லாம் பிடிங்கிட்டு இருக்குது. இது கட் ஆஃப் ஆகிற மாதிரி ரெடி பண்ண சொன்னாங்க. என்னோடய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். பாய் பாய்.